Featherdale Wildlife Park. ஸோ இன்றைக்கி நம்ம இந்த இடத்துல நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஹாய் கேபி வியூவர்ஸ், நான் தான் உங்களுக்கு கேபிஓசி பொண்ணு. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பார்த்தீங்கன்னா இங்கே வந்து என்ட்ரி ஃபீஸ்லாம் போட்டிருக்காங்க. ஸோ அடால்ட்ஸ் வந்து $38. ஸோ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்னால நம்மளுக்கு வந்து $35 கிடச்சிருக்கு. அண்ட் தென் நீங்கள் வந்து கெங்குரு கூட ஃபீட் பண்ணலாம். ஸோ அதுக்கு வந்து $3 கட்டி நீங்கள் இந்த மாதிரி சாப்பாடு வாங்கிக்கலாம். ஸோ எக்ஸைட்டடாக இருக்குது கெங்குரு பார்க்க. ஸோ வாங்க போகலாம். பேர்ட்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி கேஜில் வச்சுருக்காங்க. ஸோ நீங்களே பார்க்கலாம். ஸோ நம்ம பார்க்காத பேர்ட்ஸ்லாம் வந்து இங்கே இருக்குது. லைக் பிளாக் காக்காட்டூ அண்ட் தென் நிறைய பேர்ட்ஸ் வித்தியாசமாக இருக்குது. ஸோ நம்ம பார்க்காத பேர்ட்ஸ்லாம் இருக்குது. இங்கே வந்து ஆஸ்திரேலியாவில் நம்ம பார்த்தோம்னா காக்காட்டூலாம் வந்து லைக் நம்ம எப்படி கோழி வளர்க்குறது அந்த அப்படியே ரோட்லலாம் அப்படியே மேயும்ல, அதே மாதிரி தான் இந்த காக்காட்டூலாம் அவ்வளோ ஃப்ரீடமாக சுற்றுங்க. அங்கே லிட்டில் கெங்குரு இருக்கான், உங்களுக்கு தெரியுதா? ஸோ இங்கே வந்து கெங்குரு வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியான கெங்குரு. ஸோ குட்டி கெங்குரு நிறையா இருக்குது. ஸோ நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். செம்ம க்யூட்டாக இருக்கான்ல. ஸோ ஆஸ்திரேலியாவோட நேஷ்னல் அனிமலே வந்து கெங்குரு தான். ஸோ நம்ம இங்கே பார்த்துருக்கு வந்து குட்டி கெங்குருஸ் இங்கே நிறையா இருக்குது. வெளியே பார்த்தீங்கன்னா வைல்ட் கெங்குரு இருக்கும், விச் நம்ம கிட்ட நெருங்க முடியாது. அண்ட் தென் இந்த மாதிரி சாப்பாடு கொடுக்குறதுனா இது கண்டிப்பாக ஒரு ஃப்ரெண்ட்லி. ஸோ நீங்கள் தொடலாம். ஸோ அது ஒன்றுமே செய்யலை. முக்கியமான அனிமல் வந்து கெங்குரு. அதே மாதிரி கோலாவும் ஒன் ஆஃப் த முக்கியமான அனிமல் சொல்லலாம். ஸோ இப்போ நம்ம வந்து கோலா பார்க்க போகிறோம். ஸோ வாங்க போகலாம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பேர் வச்சுருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து காஸ். ஸோ காஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல். அண்ட் தென் ஜூலை 2020 பிறந்திருக்கான். அண்ட் செகண்ட் ஒன் வந்து ப்ளாசம் வந்து ஃபீமேல், மார்ச் 2015 பிறந்திருக்கான். அண்ட் தென் ஸ்கவுட் இருக்கான். ஸ்கவுட் வந்து ஃபீமேல் அண்ட் February 2015 பிறந்திருக்கான். இன்னொருத்தன் வந்து ஜீரா, அவன் வந்து ஃபீமேல், அக்டோபர் 2013 பிறந்திருக்கான். ஸோ கோலாஸ் வந்து இங்கே தூங்கிட்டு தான் இருக்கான். ஸோ என்ன சொன்னாங்கன்னா கோலாஸ் வந்து 18 to 20 hours வந்து தூங்கிட்டு தான் இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. கோலாஸ் ஏன் அவ்வளோ நேரம் தூங்குறானுங்க அப்படின்னா they want to save their energy it seems. ஸோ அதான் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்களே பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக படுத்துருக்கான். இவனை பாருங்கள், இவன் பேர் வந்து லியோ. எவ்வளோ க்யூட்டாக தூங்கிட்டு இருக்கான். என்னடா தூங்குறீங்க, எந்திரிங்க. ஹலோ கோலா. இப்பதான் ஒருத்தன் வந்து அசைஞ்சிருக்கான். டேய் காலத்து கோலா. இவனோட பேர் வந்து ஜாக் அண்ட் ரோசன். ஃபைனலி ஒரு கோலா மூவ் பண்ணி நம்ம பார்த்துருக்கோம். அதிசயமாக 2 கோலா வந்து முடிச்சிருக்கானுங்க. 20 hours தூக்கத்தை முடிச்சு இப்போ தான் ஏஞ்சி சாப்பிட்டுட்டு மறுபடியும் தூங்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
பார்ட்ஸ் ஆஃப் த நைட், அதாவது புரோங் ஹந்து. ஸோ இப்போ வந்து நம்ம புரோங் ஹந்து தான் பார்க்க போகிறோம். பட் நம்ம பார்க்க முடியுமா இல்லைன்னு தெரியல, ஏன்னா இப்போ தான் அது தூங்குற டைம். ஸோ எது இதெல்லாம் முழிச்சிருக்கோ நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். ஸோ வாங்க போய் பார்க்கலாம். இங்கே ஒரு புரோங் ஹந்து இருக்கான், ஆனால் தூங்குறானுங்க. ஸோ வாங்க நெக்ஸ்ட் புரோங் ஹந்து பார்க்கலாம். ஸோ இங்கே 2 பேர் இருக்கானுங்க. இவனுங்க கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கானுங்க, பெருசாக இருக்கானுங்க. ஸோ இவனுங்க தூங்குறானுங்க. ஸோ இங்கே ஒருத்தன் இருக்கான். ஹாய். இவன் வந்து ஆஸ்திரேலியன் ஷெல்டாக். வித்தியாசமாக இருக்கான்ல. இவன் பார்த்தீங்கன்னா இவனோட பேர் வந்து ஆஸ்திரேலியன் லிட்டில் பெங்குயின்ஸ். அதாவது ஆஸ்திரேலியா மட்டும்தான் இந்த பெங்குயின் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் தென் இது வந்து தி ஸ்மாலஸ்ட் பெங்குயின் இன் த வேர்ல்ட். அண்ட் இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா ஒன்லி அபவுட் 1 kg. அண்ட் இவன் வந்து மற்ற பெங்குயின் மாதிரி இந்த ஸ்னோவில் இந்த ஐஸில் இருக்கணும்னு அந்த மாதிரி அவசியம் இல்லை. as long இது வந்து ஒரு 20 டிகிரி வரைக்கும் இங்கே வந்து அது அது வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவன் பேர் வந்து கோட் ஃபெலோஸ் 320. ஸோ இவனை பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு க்யூட்டாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் கடிச்சுவான் பிகாஸ் அக்ரெசிவ் சொல்லியிருக்காங்க. ஸோ கொஞ்சம் பார்த்து ஸ்டே சேஃபாக இருக்கும். சாப்பிட்றான். போதும். வேற ஆளுக்கு கொடுக்கணும். போதும் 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 போதும். ஓகே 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 ஓகே. ஓகே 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 நஃப் நஃப். இப்படிதான் ஏறி சாப்பிடுவாங்களா? சரி இறங்க, போதும் போதும். என் கப்பை எடுக்காத, முடிஞ்சிச்சு. தண்ணி குடிக்கிற மாதிரியே குடிக்கிறானே. முடிச்சிட்டானுங்க முடிச்சிட்டானுங்க. Southern Cassowary.
வந்து நம்ம ரெப்டீலியன் பெவிலியனுக்குள்ளே போகிறோம். ஸோ வாங்க உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க. ஸோ இவன் வந்து டைமண்ட் பைத்தன். ஸோ பாருங்கள். வந்தோடனே போனோடனே வந்து நம்மளுக்கு வந்து அந்த அட்மிஷன் டிக்கெட் கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து பாஸ்போர்ட் அண்ட் அட்மிஷன் போட்டிருக்காங்க. ஸோ அதில் வந்து மேப்லாம் இருக்குது. ஸோ ஒன்ஸ் நீங்கள் வந்து எந்தெந்த இதெல்லாம் பார்த்துட்டீங்களோ அது வந்து நீங்கள் ஸ்டாம்ப் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே இருக்குது. ஸோ அங்கே ஸ்டாம்ப் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. எல்லாம் ரவுண்ட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து கிஃப்ட் ஷாப் வந்திருக்கோம். ஸோ வாங்க என்ன வச்சுருக்காங்க பார்க்கலாம். கோலா இங்கே தான் கண்ணு திறந்துருக்கோம். உள்ளெல்லாம் அப்படி படுத்துருக்காங்க. ஸோ அவங்க நிறைய செவினியூஸ் வச்சுருக்காங்க. ஸோ குட்டி குட்டி கீ செயின் அண்ட் தென் நிறைய குட்டி குட்டி பொம்மைங்க. ஸோ வீட்டிலலாம் அழகாக அப்படி வச்சுக்கலாம். ஸோ க்யூட்டாக இருக்கானுங்களே. Featherdale Wildlife Park வந்து ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சிட்டோம். ஸோ ஆஸ்திரேலியாவில் இருக்கிற அனிமல்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து இங்கே வந்து பார்க்கலாம். அடிஷ்னல் $30 கொடுத்து நாங்கள் வந்து பெட் கோலான்னு சொல்லிட்டு ஒரு அட்மிஷன் டிக்கெட் வாங்கினோம். ஸோ விச் மீன் நாங்கள் என்ன நினச்சோம்னா பெட் கோலா மீன்ஸ் நம்ம தூக்கலாம், அது வந்து பெட் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சோம். பட் உள்ளே போனோடனே we only allowed to take picture with the கோலா. ஜஸ்ட் சிம்பிளாக தான் தொட முடியும். ஸோ ரொம்ப கோலா வந்து தூக்கலாம் முடியாது.
ஸோ அடிஷ்னலாக லைக் நான் மட்டும் ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு ரிக்வெஸ்ட் பண்ணுறப்ப அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா இன்னொரு டிக்கெட் வாங்கணும் $30 அப்படின்னு சொன்னாங்க. விச் இஸ் அது வந்து எனக்கு ஒர்த்தா தெரியல. அது வந்து எல்லாமே நல்லா இருந்துச்சு. அந்த உள்ள ரவுண்ட் பண்ணது, அனிமல்ஸ்லாம் பார்த்தது, நிறைய பேர்ட்ஸ் அண்ட் தென் பார்க்காத ஒரு அனிமல்ஸ்லாம் பார்த்தது. ஸோ ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இட் வாஸ் நைஸ் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நான் நம்புறேன். ஸோ என் வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் ஃப்ரம் கேவி ரோசி பண்ணு. பாய்.